வெல்கம் டு ஆர்ஆர் மீடியா சிம்பிளி பெஸ்ட். இன்னைக்கு ராகுலும் ரஷிதாவும் ஒரு டஃப் காம்படிஷன் வச்சுருக்காங்க. சிக்கனில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டிஷ் செய்யலான்ட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு பீஸ் வச்சு சிக்கனை வந்து வறுத்து வச்சுருக்கா ரஷிதா. ராகுல் வந்து செய்து முடிச்சிட்டாரு. சிக்கன் தந்தூரி செய்திருக்காரு. இவங்க 2 பேர் டிஷ்ஷையும் அவங்க ஆயா வந்து சாப்பிட்டு பார்த்து 2 பேருக்கும் 50 ருபீஸ் யாரு நல்லாயிருக்கோ அவங்களுக்கு ப்ரைஸ் தொகை தரேன்னு இருக்காங்க. 2 பேரும் தீவிரமாக சேர்ந்துட்டு இருக்காங்க. ரிசல்ட்டை பார்ப்போம். பாருங்க, எல்லாருக்கும் ஊறுகாய் வட்டம் ரஷிதா கொடுத்துட்டு இருக்கு. சப்பாத்தி சிக்கன் மஞ்சூரியன். சப்பாத்தி சிக்கன் மஞ்சூரியன் அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. உப்பு காரம் ரொம்ப பிரமாதம். எங்கேயோ இருக்குது, அவ்வளோ அருமையா செஞ்சுக்குது. ராகுல் சிக்கன் தந்தூரி. இது சூப்பர். ஜட்ஜ்மெண்ட் என்ன பண்ண போறீங்க? இது சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது. இது காரம் உப்பு எல்லாரும் வயசானவங்க சின்ன பிள்ளைங்க வந்து சாப்பிட்ற அளவுக்கு தரமா செஞ்சுக்குது. ஆயிலே இருக்காது, ஆயிலே இல்லாத சூப்பரா செஞ்சுக்குது. இது எதுக்கு நான் பிரைஸ் கொடுப்பேன்? ஆயா தர்றாங்க, அதனால செகண்ட் ஜட்ஜை கூப்பிடுவோம். இது வந்து பாப்பா தாத்தா பக்கத்துல இது வந்து சிக்கன் தந்தூரி. சாப்பிடுவோம். ராகுல் சர்வ் பண்றாங்க. சிக்கன் தந்தூரி பிரமாதம், சூப்பர். காரம் உப்பு எல்லாம் சிறியவர் முதல் பெரியவர் வரை சாப்பிட்ற அளவுக்கு அறுசுவை. எல்லாரும் 2மே நல்லா இருக்கு. ஒண்ணுதான் இது அறுசுவை. ரஷிதா அறுசுவை மின்னதுடா. அருமையா இருக்கு. சூப்பர். தேவாமிர்தம் மாதிரி இருக்கு. சூப்பரா தாத்தாவுக்கு தகுந்த செஞ்சுட்டாண்டி. சூப்பரா இருக்குடா. அருமையா இருந்தது. எண்ணெய் கிடையாது அதுல, எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவும் கிடையாது. அருமையா செஞ்சிருக்கிறது. சூப்பர். இது சப்பாத்திக்கும் மஞ்சளுக்கும் அப்படியே டாப் டக்கர். ரொம்ப நல்லா இருக்குது. என்ன சமையல்லாம் தெரியறதுனாங்க உங்க. சூப்பரா சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்கு. ரிசல்ட்ல அவளுக்கு ஓகே பண்ணிடலாமா? புளிப்பு காரம் எல்லாமே இருக்குதுல்ல. அவங்க தாத்தாயால ஜட்ஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கனால 3rd ஜட்ஜ் வந்திருக்காரு. என்ன மாமா? சூப்பரா இருக்கு. ராகுலோட மஞ்சூரியன் எடுத்து சார். நல்லா சாஃப்டா இருக்குல்ல. சரி, இல்ல பிரைஸ் யாருக்கு நீ கொடுப்ப? சூப்பரா இருக்கு. இது சூப்பரா இருக்கு, அதுவும் சூப்பரா இருக்கு. ஒண்ணுதான். ஒண்ணு இருக்கு. 2 பேரும் ஒரே டிஷ் பண்ணாதான் ஒரே ஐட்டத்துல தானே பண்ணிருக்காங்க. ஒரே ஐட்டம்மா. அவ வேற டேஸ்ட் கொடுக்குது, இவன் வேற டேஸ்ட் கொடுக்குது. அது எப்படி நான் கோர்ஸ் விட மாட்டேன். இப்ப ஒரே மார்க் வந்தா 2 பேருக்கு கொடுக்க மாட்டாங்க.
இப்ப 10th ஒரே மார்க் எடுத்துக்கிறாங்கன்னா 2 பேருக்கு தான் பிரைஸ் கொடுப்பாங்க. ஆமா. இந்தாங்கடி சூப்பரா செஞ்சுக்கிறீங்க. ஆயாவுக்கு இனிமேட்டு எண்ணெய் இல்லாத அருமையா செஞ்சு நீங்க கொடுக்கணும். இந்தாங்க. பண்ண வந்தது அது இல்ல பத்து பேட்ச் பண்ண தான் வந்தது.